நம்ம பல வகையான பறவைகள் பார்த்துருப்போம். ஆனா ரொம்ப தூரம் பறக்கக்கூடிய பறவைகள் ஒரு வி பேட்டர்ன்ல பறக்கும். அது ஏன் உங்களுக்கு தெரியுமா? ஒரு பறவை பறக்கும்போது ஏர் மாலிகுல்ஸை புஷ் பண்ணி தான் பறக்கும். அப்படி பறக்கிறப்போ அதோட ரெக்கைக்கு கீழே ஹை ப்ரெஷர்ல காத்திருக்கும், அதே மாதிரி ரெக்கைக்கு மேலே லோ ப்ரெஷர்ல காத்திருக்கும். ஆனால் பொதுவாகவே காற்று ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷருக்கு தான் மூவ் ஆகும். இதனால பறவைக்கு ஒரு லிஃப்ட் கிடச்சி ஈஸியாக பறக்க முடியுது. அப்படி பறக்கும்போது ஒரு பறவையோட ரெக்க முனையில் காற்று சூழல் உருவாகும். பின்னாடி வர பறவை இந்த காற்று சூழலுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் எனர்ஜி யூஸ் பண்ணி ரொம்ப நேரம் பறக்க முடியும். இதனால தான் பறவைகள் ஒரு வி பேட்டர்னில் பறக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் விமானங்களில் சுழல் காற்று ஃபார்ம் ஆகும்போது திருப்பி அந்த சுழல் காற்று விமானங்கள் மேலேயே வச்சு அழுத்துறதுனால அதோட லிஃப்ட் பாதிக்கப்பட்டு நிறைய ஃபியூவல் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சில விமானங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, விங்ஸோட மனம் மடங்கின மாதிரி இருக்கும். இதனால உருவாகக்கூடிய சுழல் காற்று விமானத்தை எந்த வகையிலையும் பாதிக்காது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.